ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இதன் குடும்பம் சேனலில் வறட்டு இருமல், சளி தொடர்பான தும்மல், அலர்ஜி, சைனஸ் பிரச்சனைக்கு கோழி அடித்து நாட்டுக்கோழி சூப் வச்சிடலாமா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இந்த சூப்புக்கு ரொம்ப நல்லது. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு, 2 மிளகாய் வத்தல் சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன சைஸ் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். சூடு ஆரமும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சூப்புக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்குன்றனால நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே பண்ணிடலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்து கலர் மாறுற வரை வதக்கி விட்டுக்கலாம். கோழி வாங்கும்போது 3/4 கிலோலேருந்து 1 கிலோக்குள்ளே இருந்தால் குயிக்காக குக் ஆகிரும். இப்போ சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டு 4 to 5 டைம் நல்லா கழுவி வச்சுருக்கேன். சிக்கனில் இருக்க ஈரல் எல்லாம் குழம்புல சேர்த்துக்கலாம். சூப்பில் சேர்க்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் சிக்கனை சேர்த்துக்கலாம். அரைச்சி ரெடியாக வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்ன கப்பு சூப்பு தேவைப்படுதோ அந்தளவு தண்ணி சேர்த்து ஃபைனலாக கொஞ்சம் உப்பு சேர்த்து 3 விசில் விட்டுறலாம். பாருங்க, இப்போ கமன்னு நம்ம சூப் ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணால் கொடுக்கலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது என் குடும்பம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.